கன்னு எடுத்துட்டு கொஞ்சம் லேட்டாக வந்தால் போதும்க்கா. நம்ம டீம் மட்டும் பூரா டவுன் ஆயிடுறாங்க. டீம் டவுன் ஆகணும் ஒருத்தவங்க டவுன் பண்ணி வச்சு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம மேலே எடுத்து 2 டவுன் பண்ணியாச்சு. டவுன் பண்ணிவிட்டு அங்கிட்டு தான் ஓடி வந்தேன். நம்ம சுற்றி கோல் போட்டு மெடிக்கெட் போடுவேன். மெடிக்கெட் போட்டுக்கிறேன். மெடிக்கெட் போடுறான் பாருங்க. மெடிக்கெட் போட்டுக்கிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தூங்கிட்டு போயிட்டு தவிர்த்து டேமேஜ் கொடுப்போம். டேமேஜ் கொடுத்துட்டு அப்படியே உள்ள கேத்து உட்காந்துருப்பான். நம்ம வாட்டுக்கு 2 பேருக்கு அது ரிவியூ பண்ணிட்டாங்க. அவனை ஊசி ஊற்றி ரிவியூ ஆகிட்டேன் பொருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒருத்தர் ரிப்பேன் டேமேஜ் கொடுத்து நாக் பண்ணியாச்சு. அவன் நாக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாம்பு போடுவாப்பில் நம்ம சைஸை உட்காந்துக்கணும். அப்படியே பார்த்துட்டு அவன் பாருங்க மேலே ஏறி ஓடி 2 நிமிஷம் ஆகி போச்சு. அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருக்கேன் பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தெரியும் அந்த மண்டையிலே அழுத்தி முடிச்சு விட்டாச்சு. அப்புறம் இப்போ இந்த ரவுண்டை பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி ஒன்ட்டை படிக்காமல் சுற்றிக்கிட்டு இருப்பேன். அதான் ஒன்ட்டை அடிக்க மாட்டேன். இப்போ 2 பாம்பை போடுன்னு சொல்லி சும்மா 2 பாம்பை போட்டேன். 2 பாம்பை போட்டு டேமேஜ் ஆச்சு. அவனுக்கு இல்லை ஒரு பேர்ட் எடுத்து பார்த்தா அது நம்ம சரி 5 ரவுண்டு மேலே சொல்லி சுட்டுக்கிட்டே இருந்தேன். எவனையும் காணா. செவடி ஏட்டாப்பில் லோட்டுட்டு அடிப்பேன் அடிச்சுட்டு பார்த்தோம்னா ஒருத்தையும் தெரியும். அவன் போய் நம்ம அழுத்தம்னு சொல்லி அழுத்து தவ்வி பார்ப்போம். அதில் முடிச்சா விட்டு போகலாம் பார்த்தேன். அங்கிட்டு போகலாம் பார்த்தா அங்கே டவுன் பண்ணிட்டாங்க. சரி எங்கிட்ட டவுன் பண்ணி சொல்லி போயிட்டு வந்து பார்த்தா என்ன கூட டவுன் பண்ணிக்காப்புல. நம்மளை பார்த்தா எமௌண்ட் போட்டு அவனை முடிச்சிட்டேன்னு சொல்லி நம்ம 2 போட்டு அடுத்து நான் எமௌண்ட் போட்டு அவனை கொண்டு விடாப்புல. அதுக்கப்புறம் ஒருத்தர் விரிக்கேன். அவனை நான் பார்த்துட்டேன். அவனை போய் சுட்டு போவேன். மேலே எடுத்து கூப்பிட்டு அழுத்துருந்தேன். கூப்பிட்டு அழுத்துற ரீலோட் பண்ணுற சோக்கை நம்ம அடிச்சு விடாப்புல. ரீலோட் பண்ணுற சோக்கை அடிச்சு விடாப்புல. அடுத்த 2 பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இருப்பாப்புல. அங்கே உட்காந்துருப்பாப்புல. ஸ்னேப்பர் எடுத்து பொறுத்து டம்முன்னு அடிப்பேன். 15 கொடுத்துட்டு இன்னொன்று அடிப்பேன். புல்லட்டு அது மாதிரி படாத அதுக்கப்புறம் அடிப்பேன். நான் கைட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.